நல்ல கேரக்டரோட இந்த சினிமா வந்து மறுபடியும் வர போறேன். உங்க பிளெஸிங்ஸ் வேணும். எனக்கு ஜெயம் ரவி சார் ரொம்ப பிடிக்கும். நான் அவரோட பெரிய ஃபேன். எப்பயாவது அவர் கூட நடிக்கணும்னு ஆசையா இருந்தது. இந்த ஃபிலிம்ல அவர் கூடவே நடிக்க போறேன். ஸோ இட்ஸ் அ வெரி ஹாப்பி டைம் அண்ட் அ வெரி ஹாப்பி மூமெண்ட் ஃபார் மீ டு பி இன் திஸ் ஃபிலிம், டு பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம். I love her films. I've seen many of her films. Who would be wrong? I'm only connection to her. So I wish this film all the very best. Rumba Santosha, Valdikal, best panaga, support panaga. In the film, very very very. Thank you so much. Yes, I was mind blown when I heard it. I think this is going to be something that all of us are very proud of. So I hope you have all of your blessings. Aradhana, thank you. So thank you so much to our producers. Thank you so much to our whole team. I'm really looking forward to collaborating with them. And in our career, this is a different kind of role. And like Kalyani said, this is something we're all going to be really, really proud of. So I'm really, really happy to be working in this film. Thank you for giving me a chance. Thank you. Very grateful, very thankful. The kind of background that I come from, I never thought I'd be able to do films. And I'm doing films with such good people making really grand and beautiful, crazy films. And I'm so happy to be a part of one. And the amount of love I have received from Tamil Nadu, it's amazing. So thank you so much. I'm very, very grateful. Thank you. Producer Dr. Aishan Minister, Bales Film International, for giving me this privileged opportunity to direct their 25th film. So, sir, I assure you, we'll make a film that's worth being Bales Film. So that's one. And then, on you, my dear brother, Mr. Jayam Ravi, who was short as well, Kadeh Kekare, and then a Kattu Pachan Anandji, and so on. Like, a pro, one change in me, okay, good. Or hero or character. And with this filmmaking, solid filmmaking background, he only added what could be enhanced to the screenplay. So my immense respect for Mr. Jayam Ravi. And then the four remarkable heroines of our movie. This is Devyana Ma'am and Kalyani Priyashi, Priti Shetty and Amika. So they're going to make you smooth and they're going to melt hearts away. Then, the sincere thanks to my DOP, Mr. Mahesh Mathuswamy, my eyes, my mentor, my tranquilizer, Sarah. And the last, I just want to sincerely thank a person who is not here right now, my dearest, greatest A.R. Rahman sir. I'm blessed for A.R. Rahman sir to be scoring the music for my first film. He has promised, he's already started working. And it's going to be a magical musical experience. So, with all your good wishes, and with this passionate artist, and with tremendous support of Aishan Ganesh sir and Bales Film International, we'll go ahead and create a beautiful genie for you all. Thank you so much. Thank you so much. The film, Ramo Sandosh Marathe, Ravi Sahabudia, 30 second film. அதுவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏற்கனவே ரவியை வச்சு போகன் கோமாளி 100 நாள் படம் கொடுத்தோம். இது தேர்ட் ஃபிலிம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ரவி தேர்ட் ஃபிலிம் ஜாயின் ஆகிட்டு. வருஷம் வருஷம் ஒரு ஒரு படம் பண்ணிடும் ரவி. ஓகே, ரவி வந்து என்னுடைய பிரதர். ஸோ இந்த படம் ஃபஸ்ட் டைம் பான் இண்டியாவில் 5 லாங்குவேஜில் எடுக்கிறோம். டெஃபினட்டாக 100 டேஸ் போகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதோட நிச்சயமாக 100 crore பிஸ்னஸ் பண்ணிடுறோம். அதனாலே பண்ணிடுறோம், அதான் மினிமம் நான் சொல்கிறேன், மினிமம் பண்ணிடுறோம். ஸோ கோமாளிக்கு அடுத்தபடியாக ரேல்ஸும் ரவியும் இணைஞ்சு பண்ணுற தேர்ட் ஃபிலிம் இது. டெஃபினட்டாக இது நல்ல படமாக வரும். புவனேஷ் டைரக்டர், அர்ஜுன்
சொன்ன மாதிரி இந்த கதை சொல்லும் போதே ரொம்ப பிடிச்சிருந்தது. இது எனக்கு மட்டும் பிடிக்கல, ரவிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரவிக்கு மட்டும் பிடிக்கல. இந்த படத்துக்கு வந்து ஏஆர் ரகுமான் சார் தான் மியூசிக் போடணும் அப்படின்னு டைரக்டர் கேட்டாரு. அதுக்கு நான் சொன்னேன் அவருக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் போடுவாரு, இல்லைன்னா போட மாட்டாருன்னு சொன்னேன். உடனே அவர்கிட்ட கேட்டு அவர் வந்து ஹாஃப் அன் ஹவர் என்கிட்ட வந்து ஒரு கதை மட்டும் சொல்லிட்டு போட்டோம், அதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணாரு. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸ்க்கு மேலே டைரக்டரோட அவர் உட்காந்து பேசி ரொம்ப பிடிச்சி போய் இம்மிடியட்டாக ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி சாங்கே பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் ரகுமான் சார். இந்த நேரத்தில் அவர் அப்ராடில் இருக்காரு, இல்லைன்னா இங்கே வந்திருக்காரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இந்த படம் நிச்சயமாக நல்ல படமாக அமையும். வேல்ஸ் வந்து ஃபஸ்ட்டு டைம் லிஸ்டட் ஆகிருக்கு பாம்பேயில். ஸோ இனிமேல் இன்னும் நிறைய படங்கள் எடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்றத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிட்டேன். நன்றி. என்ன முன்னாடி எல்லாம் பேசுறது ஏன் அப்படின்னா நம்மளை சுற்றி எல்லாமே பாசிட்டிவ் பீப்புள், அதனால அந்த வைப்ஸ் வந்து நல்லா இருக்கு. ஸோ நிச்சயமாக அந்த படம் தொடக்கம் வந்து பாசிட்டிவாக இருக்கிறதுனால ஷூட்டிங் ப்ராசஸும் அதே மாதிரி ஹிட்டும் சக்ஸஸ் எல்லாமே பாசிட்டிவாக வரும்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு ஒரு நல்ல நாள் ஆரம்பித்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. அண்ட் வேல்ஸ் அவங்களுக்கு வந்து நான் 3வது படம், அவங்க ஆரம்பித்ததும் நான் தான் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஜேர்னி, இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப் இது இப்படியே கண்டினியூ ஆகணும்னு நான் நினைக்கிறேன். சார் என்னால் முடிஞ்சால் 6 மாதத்துக்கு ஒரு தடவை கூட உங்களுக்கு நான் படம் பண்ணுறேன் சார். அந்த வருஷம்தான் பண்ண முடியுது, ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு அவர் வந்து சொன்ன மாதிரி பிரதர் தான் எனக்கு. என்னுடைய லைஃப்பில் எல்லாமே சக்ஸஸாக அமையணும்னு அவர் எப்பவுமே வேண்டிப்பார், அவர் நினைப்பார் அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவர், அவரோட டீம், அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாருமே. ஸோ அவர் கூட பண்ணுறது ஒரு ஃபேமிலியோட படம் பண்ணுற மாதிரி தான். அண்ட் இந்த படம் கதை வந்து அவர் எனக்கு அனுப்பிச்ச உடனே எனக்கு தெரியும் அவர் நல்ல கதையாக இருந்தால் தான் எனக்கு அனுப்புவார்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் உடனே கேட்குறேன் சார் சொல்லி கேட்டேன். இந்த படம் வந்து என்னுடைய கரியரில் ரொம்ப ஒரு முக்கியமான படமாக, மிகப்பெரிய சக்ஸஸாக அது வந்து கண்டிப்பாக அமையும்னு பாசிட்டிவாக நான் சொல்கிறேன். இன்றைக்கி நான் சொல்கிறது வந்து ரிலீஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு ஏன் அப்படி சொன்னேன்றது புரியும். ஸோ நல்லபடியாக ஆக்கிரமிக்கிறோம் இன்றைக்கி. டைரக்டர் அர்ஜுனன் அவர், புவனேஷ் அவர் வந்து கதையெல்லாம் சொல்லும் போது உட்கார்ந்துலாம் சொல்ல மாட்டார். திடீர்னு எந்திரிப்பார், திடீர்னு இப்படி வருவார், திடீர்னு அப்படி போவார், இப்படி இன்னும் வர நம்ம ஃபாலோ பண்ணணும் பயங்கரமாக. ஸோ அதான் நினச்சேன், அது சொல்லும் போதே இப்படி பண்ணுறாரு, ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னென்ன பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். இனிமேல் தான் அது தெரிய போகுது. அந்தளவுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கான ஆள், வெரி வெரி பாசிட்டிவ், வெரி பேஷனேட் டுவர்ட்ஸ் சினிமா, டுவர்ட்ஸ் ஹிஸ் ஸ்கில். ஸோ இந்த மாதிரி ஒரு பேஷனேட்டான ஒரு நியூ கமர் கூட பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது, ஒரு நல்ல படம் பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிச்சயமாக அவர் அதையே நோட் பண்ணிக்கோங்க, இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய டைரக்டராக கண்டிப்பாக வருவார் அவர். 100% இதெல்லாம் நோட் பண்ணுங்க, நான் வந்து ரிலீஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து தெரியும். அண்ட் இந்த படம் வந்து நான் முதல் தடவை நிறைய பேர் கூட ஃபர்ஸ்ட் டைம் வாக் பண்ணுறேன். தேவயானி மேம் வந்து சின்ன வயசுலாம் பார்த்துருக்கேன்னு சொல்லதான். சரி சார். ஸோ அவங்க வந்து அந்த தாராவே அவங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், வெரி பாசிட்டிவ். அவங்களுடைய கேரக்டர்ஸ் வந்து நமக்கு எவ்வளோ பிடிக்கும், என்னென்னமோ எவ்வளோ நல்ல கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க, சொல்லிகிட்டே போகலாம். அந்த மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்கிறவங்க, ஆளாக இருக்கிறவங்க, அவங்களோட ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறாங்க. ஐம் வெரி ஆனர்ட் டு வர்க்கிங் வித் யூ ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம். அண்ட் கல்யாணிக்குரிய ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஒர்க் பண்ணுறேன். அவங்களோட ஒர்க் பார்த்துருக்கேன், ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. அண்ட் அதுதான் சொல்லுவாங்க, அவங்க நடித்தாலே படம் ஹிட் ஆகிடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்காக இருந்தேன் அவங்க வந்து அவ்வளோ டேலண்டட். ஸோ நல்லா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அவங்களோட ஒர்க் பண்ணுறது. ப்ரித்தி நிறைய படங்கள் பார்த்துருக்கேன், செம்ம க்யூட்டாக பண்ணுறேன். ஆல் தி பெஸ்ட், ஹாப்பி டு வாக் வித் யூ ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம். பாமிகா,
மாமிகா வந்து தமிழ்ல ஃபர்ஸ்ட் ஃபிலிம். This is your first Tamil film. Tamil films. Yes. Sorry. No, I saw the love story. That is modern love. Malini at my come. Yes. ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களோட ஒர்க் வந்து நான் அமேசான் சீரீஸில் சீன் பியூட்டிஃபுல் ப்ரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸ். கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமா அதில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு நேம் கிடைக்க போகுது உங்களுக்கு இந்த படத்தில், இனிமேல் ஃப்யூச்சரில் கூட, ஃப்யூச்சர் ஆல்சோ. ஸோ டெஃபினெட்லி பயங்கரமான டேலண்டட் ஒரு ஆர்டிஸ்ட்டு ஒர்க் பண்ணுறாங்க, சந்தோஷமாக இருக்குது. இது இல்லாமல் முக்கியமாக வேற மான்சர் கூட மூணாவது படம் எனக்கு பொன்னியின் செல்வன் 1 2, அதுக்கப்புறம் இது மூணாவது படம். ரஹ்மான் சார் வந்து கதை கேட்டோம்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, உடனே பண்ணுறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. அது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். அந்த ஒரு லெஜண்ட் கூட பண்ணி பார்க்க பண்ணுறேன்றது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ இந்த டீம் ஒரு பியூட்டிஃபுல் டீம், நிறைய நேரம் எடுத்துகிட்டு விரும்பல, நிறைய அந்த படத்தை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் பேசணும், அடுத்தடுத்து பேசணும். அண்ட் இந்த நாள் ஒரு நல்ல நாள். ஜீனி எஸ் ஸ்டார்டிங், தேங்க்யூ ஆல் ஃபார் கம்மிங். தேங்க்யூ ஸோ மச் சார். அண்ட் டு கிவ் வுட் ஆஃப் தேங்க்ஸ், ஐ வுட் லைக் டு இன்வைட் மிஸ்டர் எக்ஸிகியூட்டிவ். எல்லாரும் உங்களை விஷஸ் வேணும். அண்ட் ஜீனி படத்துக்கு கிட்டத்தட்ட 1 இயர் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருந்தது. ஸோ இதான் எக்ஸ்டென்சிவ் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் ஃபார் திஸ் ஃபிலிம். ஸோ இட் கம் அவுட் ரியலி வெல். இது எங்களோட கிராண்டஸ்ட் ஃபிலிம். தேங்க்யூ ஆல் ஃபார் கமிங்.